வந்து குசேலன் அவள் கொண்டு வர போது அவரை வரவேற்று அவரை உட்கார வச்சு ருக்மணிய வந்து அவருக்கு சாமரம் வீச சொல்லி அதுக்கப்புறம் அவர் ஒரு வாயில் அடி ஒரு கைப்பிடி அவல்ல வந்து வாயில போட்ட உடனே அப்படியே அவங்க அந்த ஏழ்மையா இருக்கிற அந்த குசேலர் குடும்பம் வந்து எப்படி வந்து வளம் பெறாங்கிறது சொன்னீங்க. அடுத்தது வந்து சத்திரிய குணம் எப்படி அவருக்கு இது வந்ததுனாக்க அந்த இதுல பீஷ்மர் வந்து ஆமா பீஷ்மர் வந்து அந்த அந்த போர்ல வந்து அவரை ரொம்ப வந்து இது பண்ணோடனே அவர் சக்கரத்தை தூக்கிட்டு ஓடுறாரு. அப்ப அர்ஜுனன் காலில் விழுந்து அப்போ வந்து அவருக்கு வந்து இந்த இந்த சத்திரிய குணம் இருக்குன்னு சொன்னாரு. அப்புறமா வந்து அடுத்தது வந்து நான் அந்த கீதை வந்து சொல்ற போது அவர் வந்து தேரோட்டியா வர்றாரு. தேரோட்டியா வர்றது வந்து அது வந்து இந்த குணம் பேர்னா குணம் அந்த 4 வகை வர்ணத்துல வந்து அது வந்து சூத்திர இதுல வருது வர்ணத்துல வருது அப்படிங்கறதுக்கு சொன்னீங்க. அப்புறமா இன்னொன்னு வந்து இது மாடெல்லாம் மேய்ச்சாரு. அது வந்து வைசிய குலத்துல வந்து ரொம்ப பாசமா இருந்தது. எல்லா மாடுகளும் அவர்கிட்ட பாசமா இருந்தது. அது வந்து வைசிய குலத்துல வந்து வராருங்கிறது சொன்னீங்க. இது 4 வகை குணங்களுக்கு அவர் எப்படி பொருந்தி போறாருங்கிறது சொன்னீங்க. 4 வகை குணங்கள்லயும் அவர் வராரு. ஆனா அந்த குணங்களுக்கு அவர் ஆட்படுறாரா? இல்ல. அவருக்கு அதுக்கு அப்பாற்பட்ட நிலையில தான் அவர் இருக்காரு இல்லையா? அவர் எல்லாத்தையும் அவர் தான் படைக்கிறாரு, எல்லா ஆசிரமத்தையும் அவர் தான் படைக்கிறாரு, எல்லா நிலையிலையும் அவர் வந்து தன்னோட வேலையை பார்க்கறாரு, கடமையை செய்யறாரு. ஆனாலும் அவர் அதுக்கு அப்பாற்பட்ட நிலையில இருக்கிறாரு. நாம அப்போ வந்து ஒரு சூத்திரனோட தொழிலை எடுத்தோம்னு வச்சுங்களேன், நம்ம சூத்திரனாவே ஆயிடுவோம். ஆனா பகவான் அப்படி கிடையாது, எந்த நிலையிலும் மாறாம இருக்கிறாரு. அதுதான் அவரோட திறமை. அதை நம்ம இந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா மாதாஜி இப்போ எங்க அப்பாவோட அப்பா வந்து அவரு எல்லா வேதங்கள்லாம் எல்லாம் தெரியும். அவரு வந்து வாத்தியாரா இருந்தாரு, ஸ்கூல் ஹெட் மாஸ்டரா இருந்தாரு கும்பகோணத்துல. அவரு இருந்தாரு, பிராமணத்திலயும் இருந்தாரு. என்னோட அம்மாவோட அப்பா பாத்தீங்கன்னாக்கா 2 விதத்துல இருந்து ஒண்ணு விவசாயம் செஞ்சாரு. அப்புறமா வந்து மாடுகளை வந்து வச்சிட்டு இருந்தாரு. ஏன்னா விவசாயத்துக்கு தேவையான காளமாடு, அப்புறம் வீட்டுக்கு பால் இது பண்றதுக்காக எரும மாடு, பசு மாடு இதெல்லாம் வச்சு பராமரிச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்போ அவர் வந்து அதே மாதிரி கோயில் சிவன் கோயில வந்து அவர் நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அங்க இருக்கிற பேரழந்தூர் எங்க ஊர்ல இருக்கிற சிவன் கோயில அவர் நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இப்ப என்ன பிரபு தேரெழுந்தூருங்கிறீங்களே, மாயவரமா? ஆமாங்க மாதாஜி, நான் பிறந்தது வந்து தேரெழுந்தூர் தான். ஓகே, இப்ப எங்க இருக்கீங்க? நான் இப்போ மெட்ராஸ்ல தான் மாதாஜி இருக்கேன். நான் அப்பயே இங்கதான் இருந்தேன். பிறக்கிற போது அங்க பிறந்தேன். கொஞ்ச நாள் படிச்சேன் நானு. சரி சரி. பாட்டி வீட்டுல வந்து வச்சிருப்பாங்க இல்லைங்களா, யாராவது முதல்ல எங்க அக்கா இருந்தாங்க, அப்புறம் எங்க அண்ணன் போனார், அப்புறம் நான் போய் படிச்சேன். நான் படிக்கிற போதே எங்க பாட்டி தவறிட்டாங்க. அப்புறம் நாங்க எல்லாம் இங்க வந்துட்டோம். ஓகே ஓகே ஓகே, நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கலாமா? ஓகே. யாராச்சும் பிரணிதி சொல்ல விருப்பப்படுறீங்கன்னா சொல்லலாம், இல்லைன்னா நான் சொல்லிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुर्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यादेशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे
ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. பிரபு, நீங்க எல்லாரும் நம்ம குரூப்ல ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்கோம், அதையெல்லாம் ஃபில் பண்ணிட்டீங்களா? சாதனா ஃபார்ம். யார் யார் பாக்கலையே பண்ண? நான் பாக்குறேன் மாதாஜி. அது வந்து நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை ரவுண்டு சாண்டிங் பண்றீங்கங்கிற டீட்டெயில் தான் கேட்டிருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஓகே ஓகே. அதை எல்லாருமே கொஞ்சம் ஃபில் பண்ணிடுங்க. 4 ஃபில் ரவுண்டு பண்ணியாச்சு போவோம். மாதாஜி. பண்ணியாச்சா? மத்ததெல்லாம் 1, 2 அப்படிதான் போறேன் மாதாஜி போறேன். பாருங்க, ஏன்னா நம்ம டெம்பிள்ல வந்து சதகோடி நாமா அப்படின்னு வந்து இது பண்றாங்க. எல்லாரும் எல்லாருடைய கவுண்டிங்கும் மொத்தமா சேர்த்து எல்லா லாங்குவேஜ்ல இருக்கவங்க, நம்ம தமிழ் லாங்குவேஜ், மற்ற இங்கிலீஷு, மலையாளம், கன்னடா, துளு எல்லா லாங்குவேஜையும் சேர்த்து மொத்தமா என்ன செய்றாங்கன்னா கவுண்ட் எடுத்து பல்ராம் ஜெயந்தி அன்னைக்கு அங்க டெம்பிள்ல வந்து சப்மிட் பண்றாங்க பகவானுக்கு. அதனால நீங்க எல்லாம் ஒரு நாளைக்கு எவ்வளவு ரவுண்ட் பண்றீங்களோ அதை வந்து ஃபில் பண்ணிடுங்க அதுல. சரிங்க ஓகே மாதாஜி. மாதாஜி. ஆ. அப்புறம் பல்ராம் ஜெயந்தி வந்து ஆகஸ்ட் மாசம் 8ஆம் தேதி வருது. யாராவது டெம்பிளுக்கு வரணும்னு விருப்பப்படுறவங்க இப்பவே அதுக்கான ப்ரிப்பரேஷன் பண்ணிடுங்க. டிக்கெட் புக் பண்ணா பண்ணிடுங்க. ஆகஸ்ட் 8 வந்து பல்ராம் ஜெயந்தி, 9 வந்து ரத யாத்திரைன்னு நினைக்கிறேன். அந்த 2 டேஸ் அங்க இருந்து பகவானுக்கு சேவை செய்யணும்னு விருப்பப்படுறவங்க இங்க ஆ, பெங்களூர் மாதாஜி. ஆ, பெங்களூர் இல்ல, மேங்களூர். மங்களூர் பெங்களூர். இஸ்கான் தான் மாதாஜி. மங்களூர் இஸ்கான். ஓகே மாதாஜி. ஏன்னா டிக்கெட் வந்து 2 மாசத்துக்கு முன்னாடி ஓப்பன் ஆகும். ஆகஸ்ட் 8, 9ங்களா மாதாஜி? 8, 9. நீங்க எல்லாம் உங்களுக்குள்ள பேசிங்க. ஒரு குரூப்பா கிளம்பி வர்றதுன்னா எல்லாருமே ஒண்ணா சேர்ந்து டிக்கெட் புக் பண்ணிட்டு டெம்பிளுக்கு போய் அங்க சேவை பண்ணலாம். 2 நாள் இருந்துட்டு வரலாம். பார்த்துங்க, அது உங்க சௌரியம். ஆனா இந்த ஃபார்மை மட்டும் எல்லாரும் ஃபில்அப் பண்ணிடுங்க. பண்ணிடுறேன் மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து 18வது ஸ்லோகம் போகணும். 17 வரையிலும் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? வந்து அது வந்து என்ன கர்மம்னா என்னன்னு பார்த்தோம். கர்மத்தில் வந்து கர்மான்னா என்ன, விகர்மான்னா என்ன, அப்புறம் வந்து அகர்மான்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து 17 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல பார்த்தோம். ஒரு கர்மா வந்து நம்ம வந்து ரொம்ப அது வந்து நுண்மையானது. நம்ம என்ன செய்யறோங்கிறது நம்மளால உணரவே முடியாது. நம்ம செய்யற செயல் வந்து கர்ம செய்யறோமா இல்ல விகர்மா செய்யறோமா இல்ல அகர்மா செய்யறோமா அப்படிங்கறத நம்ம வந்து உணர்ந்து கொள்ளணும்னா நமக்கு ஒரு குருவோட உதவி தேவை, ஒரு ஆச்சாரியரோட உதவி தேவை. அவங்க வழி நடத்துவாங்க நம்மள. இல்ல இறைவன் பக்தி, நம்ம பகவான் மேல பக்தியோட நம்ம வந்து அந்த ஒரு செயலை செய்யும் பொழுது நிச்சயமா அது வந்து விகர்மாவா இருக்காது. அப்போ வந்து அது கர்மா அல்லது அகர்மாவில தான் நம்ம செயல்படுவோம். அதனால நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும், நம்ம கிருஷ்ண பக்தி இயக்கத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னா கர்மான்னா என்ன, அகர்மான்னா என்ன, விகர்மா அப்படின்னா என்னங்கிறத முதல்ல எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கணும். யாராவது அதுக்கு விளக்கம் சொல்ல முடியுமா? கர்மான்னா என்ன, அகர்மான்னா என்ன, விகர்மா? கர்மா வந்து 2 வகையான கர்மா இருக்கு மாதாஜி. ஒண்ணு குட் கர்மா, இன்னொன்னு பேட் கர்மா. இப்போ ம். ஒரு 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 படிக்க முடியாத ஒரு ஏழை பையனுக்கு வந்து நம்ம வந்து ஸ்கூல்ல சேர்த்து ஃபீஸ் கட்டி அவனுக்கு ம். வந்து யூனிஃபார்மு மற்றபடி புக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தோம்னாக்கா அது குட் கர்மா. இதே வந்து ஒரு நம்மளோட பையன் கூட படிக்கிற இன்னொரு பையன் நல்லா படிக்கிறான், அதனால நம்ம பையனுக்கு மார்க் குறையுது, இவனை அப்படியாவது காலி பண்ணின்னு சொல்லிட்டு அந்த பையனை வந்து ஸ்கூல்ல இருந்து துரத்துறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணோம்னாக்கா அது பேட் கர்மா. இது ஓகே. கர்மா. ஓகே. அகர்மா வந்து நம்ம வந்து நமக்காக அந்த செயலை செய்யாம பகவானுக்காக செய்யறது அகர்மா. எந்த செயலை? இந்த பள்ளிக்கூடத்துல இந்த ஸ்கூல் பசங்களுக்கா? இல்ல இல்ல, ஒரு ஒரு செயல் நம்ம ம். செய்யற போது ம். ஆஹ் இல்ல இல்ல, அது அது வந்து விகர்மா. விகர்மா ம். வந்து நம்ம நமக்காக செய்யாம வந்து பகவானுக்காக செய்யறது வந்து அது வந்து விகர்மா. ஆஹா, தப்பா சொல்றீங்க பிரபு. தப்பா சொல்றேனா? விகர்மாங்கிறது வேதத்துல செய்யக்கூடாதுன்னு வேலை செய்யறது. ம். கரெக்ட் கரெக்ட், அது விகர்மா. அகர்மா ம். வந்து தன்னோக்கு தன்னோட தனக்காக செய்யாம நம்ம செய்யற செயல் வந்து பகவானுக்காக செய்யறது அகர்மா. வெரி குட். கரெக்டா சொல்றீங்க. இப்போ வந்து வேதங்கள்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க? மது, மாங்கை, மாமிசம் இதெல்லாம் கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர் என்ன செய்யறாங்க? மாமிசம் சாப்பிடுறாங்க. அது என்னத்துல வருது? விகர்மாவில் வருது இல்லையா? அந்த செயல் வந்து விகர்மா.
அப்ப எதை செய்யணும்? நம்ம வந்து இப்ப நீங்க வந்து சொன்னீங்க அகர்மா வந்து பகவானுக்காக அர்ப்பணிச்சு செய்யறது அகர்மா. எல்லா செயலையும் பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணிடுறது அது அகர்மா. ஓகே. இப்ப கர்மால பேட் கர்மா குட் கர்மான்னு ரெண்டு சொன்னீங்க. அது நம்ம செய்யலாமா? பேட் கர்மாவோ இல்ல குட் கர்மாவோ செய்யலாமா? அதுக்கு விளக்கம் சொல்லுங்க. நம்ம எந்த கர்மத்தை செஞ்சாலும் அது வந்து நம்ம பகவானுக்காக அர்ப்பணித்து செய்யணும் மாதாஜி, அது செய்யக்கூடாதுதான் அதை. ம். எதை செய்யக்கூடாது? பேட் கர்மா செய்யக்கூடாது, குட் கர்மா செய்யலாமா? உட்கர்மா செய்யலாம். அது வந்து அவங்களோட பிறவி மறுபிறவிக்கு வந்து அது ஒரு நல்ல வழியை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நல்ல வழியை கொடுக்கும். அப்ப மறுபிறவியே பிறந்துகிட்டே இருந்தோம்னா அப்ப இறைவன்ட்ட எப்படி நம்ம போறது? அதனாலதான் வந்து நம்ம வந்து அது ஒவ்வொன்றையும் நம்ம செய்யற ஒவ்வொரு செயலையும் வந்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு செய்யணும் அப்படின்னு ம். சொல்லிட்டு சொல்லியிருக்கு. அதுதான். இப்ப பேட் கர்மாவாகட்டும் இல்ல குட் கர்மாவாகட்டும் ரெண்டுமே வந்து நம்ம செஞ்சோம்னா நமக்கு வந்து பிறப்பு கிடைக்கும். மறுபடியும் நம்ம வந்து அதை அனுபவிக்கணும். பேடால நம்ம வந்து பாவத்தை வந்து துன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு பிறவி எடுப்போம். அதுக்கு தகுந்த ஒரு உடல் கிடைக்கும். குட் கர்மா செஞ்சோம்னா அதுக்கு ஒரு நல்ல உயர்ந்த பிறவி கிடைக்கும். அதை அனுபவிக்கிறதுக்கு நம்ம இங்க வருவோம். ஆக மொத்தம் நமக்கு பிறப்பிறப்பு சுழற்சியில தான் அது கொண்டாந்து விடுது. அது பேட் கர்மாவா இருந்தாலும் சரி, அது குட் கர்மாவா இருந்தாலும் சரி. அப்ப ரெண்டுமே இருக்கக்கூடாது. நம்மள்ட்ட வந்து பேடும் இருக்கக்கூடாது, குட்டும் இருக்கக்கூடாது. அந்த கர்மா வந்து நமக்கு வந்து தொடரவே கூடாது. அப்படின்னா நாம எப்படி வேலை செய்யணும்? அகர்மால தான் வேலை செய்யணும். பகவானுக்கு எல்லாத்தையும் அர்ப்பணிச்சு செய்யும் பொழுதுதான் நாம வந்து என்ன செய்யலாம்? பர்த் டெத் சைக்கிள்ல இருந்து விடுதலை அடைய முடியும். அதை நம்ம வந்து நல்லா மனசுல ஏத்திக்கணும். நம்ம நல்ல செயல் தானே செய்யறோம். நம்ம வந்து தானம் கொடுக்குறோம், தர்மம் செய்யறோம், புண்ணிய செயல்களை செய்யறோம் அப்படின்னு நினைச்சு நம்ம வந்து ஒரு காரியத்தை செய்யக்கூடாது. செய்யலாம். எப்படி செய்யணும்? அதை பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யலாம். அந்த மாதிரி செய்யும் பொழுது நாம வந்து விடுதலை அடையறதுக்கான வழி கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்காக குட் கர்மா செய்யாதீங்கன்னு அர்த்தம் இல்லை. செய்யணும், பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யணும். அதோட பலன்களை நாம வந்து அனுபவிக்க விருப்பப்படக்கூடாது. அதுதான் முக்கியமான கருத்து. அது வரையில் நம்ம வந்து போன வாரம் பார்த்தோம். இன்னைக்கு நாம வந்து 18. யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டும் மாதாஜி. படிங்க மாதாஜி. கர்மண்ய கர்மய பக்ஷேத் அகர்மணி ச கர்மயக சபுத்திமான் மனுஷ்யேஷு சயுக்த கிருதக்ஷ கர்ம கிருத்தக கர்ம கிருத் கர்மத்தில் அதர்மத்தையும் அதர்மத்தில் கர்மத்தையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையனாகிறான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் குழப்பமா இருக்கு இல்லையா? கர்மத்தில் அகர்மத்தையும் அகர்மத்தில் கர்மத்தையும் பாக்குறதுன்னா எப்படி? சீயிங் ஆக்ஷன் இன்ஆக்ஷன், இன்ஆக்ஷன் டு ஆக்ஷன் எப்படி பாக்குறது? கர்மத்துல நம்ம வந்து சொல்றாங்க, ரொம்ப ஈஸியா இதுல சொல்லிட்டாங்க, கர்மத்தில் அகர்மத்தையும் அகர்மத்தில் கர்மத்தையும் பாருன்னு. அப்ப எப்படி செய்யறது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, இப்போ நம்ம வந்து சாதாரணமா உங்களுக்கு சொல்லணும்னா, இப்போ நம்ம ஒரு டிவி பாக்குறோம். அப்போ வந்து நம்ம வந்து உட்கார்ந்துருக்கிறோம். நம்ம வந்து எந்த ஒரு செயலும் செய்யாம ஒரு சோஃபால உட்காந்துக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்ப செயலற்ற நிலையில என்ன இருக்குது? நம்மளுடைய உடல் இருக்கு. அந்த நிலையில இருந்தாலும் நம்ம உள்ள கண்ணும் கருத்தும் எதுல இருக்கு? டிவி பார்க்குற அந்த விஷன்ல நம்ம வந்து அதுல நம்மளுடைய மனசை அதுல செலுத்திட்டு இருக்கோம். அப்ப பார்க்கறதுக்கு நம்ம செயலற்ற தன்மையில இருந்தாலும் நம்ம செயல் புரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். கரெக்டா? நம்ம வந்து அந்த டிவியில இருக்கதா நம்ம கிரகிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நடக்கிற அந்த ஓடுறத அதுதான் வந்து கர்மத்தில் அகர்மம். அது உங்களுக்கு சிம்பிளா சொல்லியிருக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நாரதர் பகவான் என்ன செய்யறாரு? திருசஞ்சாரி. உலகம் முழுக்க அவர் வந்து மூன்று உலகமும் சுத்திட்டு இருக்கிறாரு. சுத்தி அங்க போய் என்ன செய்யறாரு? பக்தியை பரப்புறாரு. ஒவ்வொரு உலகத்திலையும் மக்களுக்கு வந்து பக்தியை பரப்புறாரு. வீழ்ந்துபட்ட ஆத்மாக்கள் எல்லாம் வந்து கரையேற்றி விடுறாரு. அந்த மாதிரி நிலையில அவர் வந்து எப்பொழுதும் என்ன உச்சரிக்கிறார்? நாராயண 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 மந்திரத்தை தான் அவர் உச்சரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி சுத்திட்டு ஊர் உலகம் முழுக்க அவர் சுத்திட்டு இருக்காரு. ஆனா அவர் பர்சனலா ஏதாவது வேலை செய்யறாரா அப்படின்னு கேட்டா ஒரு வேலையும் அவர் செய்யல. எந்த வேலையுமே அவர் செய்யல. ஆனா வேலை செஞ்சிட்டு இருக்கிறாரு. அது அந்த இடத்துலதான் அதுதான் கர்மா. அவர் வந்து எந்த ஒர்க்குமே செய்யல. என்ன செய்யல? தனக்குன்னு செய்யல. தனக்குன்னு தன்னுடைய சுயநலனுக்காக அவர் எந்த ஒரு வேலையுமே அவர் செய்யல. அதே சமயத்துல உலகத்துல இருக்கக்கூடிய பாவப்பட்ட மக்களுக்கு, விழுந்துபட்ட ஆத்மாக்களுக்கு
உதவி புரியணுங்கிறதுக்காக எல்லாரையும் வந்து கரையேத்துறாரு. அந்த வேலையை அவர் செஞ்சுட்டு இருக்கிறாரு. நாராயண மந்திரத்தை உச்சரிச்சு பக்தியில ஈடுபட்டுட்டு இருக்கிறாரு. அது எல்லாமே என்னது பக்தி தொண்டு. அந்த பக்தி தொண்டுல ஈடுபடுறது தான் வந்து என்ன செய்யறாங்க இங்க வந்து கர்மத்தில் அகர்மத்தையும் அகர்மத்தில் கர்மத்தையும் வந்து பாக்குறாங்க. அகர்மான்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், ஆனா அங்க வந்து கர்மம் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கர்மான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், அங்க வந்து அது அகர்மாவில் இருக்குது. இதுதான் வந்து நமக்கு வந்து இங்க தெளிவா சொல்லி இருக்கிறாங்க. இந்த ஸ்லோகத்து வழியா நம்ம புரிஞ்சுக்கணும். அகர்மம்னா என்ன? பாவ விளைவுகள்ல இருந்து நன்மை நன்மையோ அல்லது தீமையோ அந்த விளைவுகள்ல இருந்து எந்த ஒரு செயல் நம்ம விளைவு பாதிக்காம நம்மளை காப்பாத்துதோ அதுதான் அகர்மா. இப்ப நாரதர் செய்யறது எல்லாமே அகர்மா. அதால வரக்கூடிய நன்மையோ தீமையோ அவரை வந்து எந்த விதத்திலையும் பாதிக்க போறது இல்லை. அந்த மாதிரி ஒர்க் யார் செய்யறாங்களோ அதுதான் வந்து அகர்மா அப்படின்னு வந்து இதுல சொல்லப்பட்டிருக்கு. 19, 20 யார் படிக்கிறீங்க? படிக்கிறீங்களா மாதாஜி? படிக்கிறீங்க? படிங்க யாரோ ஒருத்த படிங்க. மாதாஜி படிக்கிறீங்களா? நான் படிக்கட்டுமா? சரி, படிங்க சார், படிங்க சார். यस्य सर्वे समारम्भा कामसङ्कल्पवर्जिताः जनाग्निदाक्तकर्माणं तम्माहु பண்டிதம் புதாக. யாருடைய முயற்சிகள் அனைத்தும் புலனுகர்ச்சியிலிருந்து விடுபட்டுள்ளதோ அவன் பண்டிதனாக அறியப்படுகிறான். அத்தகையவன் பக்குவமான அறிவு என்னும் நெருப்பால் செயல்களின் விளைவுகளை சுட்டரித்தவன் என்று சாதுக்களால் கருதப்படுகிறான். 20 மாதாஜி. யக்வா கர்ம பலா சங்கம் நித்ய திருப்தோ நிராஸ்ரயக கர்மண்ய விப்ரபுருத்தோபி நைவ கஞ்சித் குரோதிசக. தனது ஸ்லோகம் நல்லா வாசிக்கிறீங்க. கொஞ்சம் கொஞ்சம் தப்பு இருக்கு. தியக்த்வா கர்ம பலா சாங்கம், சங்கம்ல சாங்கம், நித்திய திருப்தோ நிராஸ்ரயः கர்மண்ய பிரவருத்தோபி நைவ கிஞ்சித் கரோதி சஹ. நல்லா மாதாஜி படிக்கிறீங்க. ஒரு தடவை படிச்சிருந்தேனாக்கா நான் வந்து டக்குன்னு சொல்லிடுவேன். இப்பதான் எடுத்த உடனே அதனால எனக்கு இவ்வளவு தப்பு வருது. பரவாயில்ல பரவாயில்ல. முன்னைக்காக நல்லா படிக்கிறீங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு நல்லா வருது. பொருள்களின் மீதான எல்லா பற்றுதலையும் துறந்து எப்போதும் திருப்தியுற்று சுதந்திரமாக விளங்கும் அவன் எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலோ எந்த பலநோக்கு செயலையும் செய்வதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க? யாருடைய முயற்சிகள் அனைத்தும் புலனுகர்ச்சியிலிருந்து விடுபட்டுள்ளதோ, நம்ம எல்லாருமே என்ன செய்யறோம்? புலனுகர்வுக்காக நம்மளுடைய செயல்களை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனா பக்தர்கள் என்ன செய்யறாங்க? புலனுகர்ச்சிக்காக அவங்க எந்த ஒரு வேலையுமே செய்யறதில்ல. கிருஷ்ண பக்தர்கள் எல்லாமே என்ன செய்யறாங்க? பகவானுடைய திருப்திக்காகவே செயல்படுவாங்க. அதுதான் வந்து முக்கியமா தெரிஞ்சுக்கணும். பக்தர்களுக்கும் அபக்தர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, அவன் வந்து பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக மட்டுமே செயல்புரிவான். நாம வந்து நம்மளுடைய திருப்திக்காகவே வேலை செய்வோம். எல்லாமே நம்ம வந்து இதை அனுபவிக்கணும் அப்படிங்கிற நம்மளுடைய நோக்கத்துக்காக செய்யக்கூடிய செயல்கள் வந்து நம்மளை பௌதிகத்துல சிக்க வைக்குது. கிருஷ்ணரை திருப்திப்படுத்துற செயல் வந்து எப்படின்னா, அவன் பக்குவமான அறிவு என்னும் நெருப்பால் செயல்களின் விளைவுகளை சுட்டெரித்தவன். அவனோட அறிவு எப்படி இருக்குன்னா, இந்த இடத்துல நெருப்புன்னு எதை சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவனுடைய அறிவு. கிருஷ்ண பக்தன் என்ன செய்யறான்? யோசிக்கிறான். வந்து நம்மளுடைய வந்து எது நம்மளை வந்து இந்த உலகத்துல பந்தப்படுத்துது அப்படிங்கிறத வந்து அவனுடைய அறிவு யோசிக்கிறதுனால அவன் என்ன செய்யறான்? செயல்களின் விளைவுகளை பகவானுக்கு அர்ப்பணிச்சிடறான். அதனால அந்த நெருப்பு என்ன செய்யுது? அது வந்து அவனுடைய பாவ விளைவுகள் எல்லாம் எரித்து விடுகிறது, பர்ன் பண்ணுது, அழித்து விடுகிறது அப்படின்னு யார் சொல்றா? முனிவர்கள், பண்டிதர்களால சொல்லப்பட்டிருக்கு. சாதுக்கள்லாம் அதை தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு நம்மளுடைய சுய ரூபம் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல உணர்ந்துக்கணும். நாம் வந்து ஒரு ஆத்மா. என்ன ஆத்மா? ஆன்மீக ஆத்மா. அதுதான் உண்மை. இங்க உடல் மட்டும்தான் இங்க பௌதிகத்துல இருக்குது. அந்த ஆன்மீக ஆத்மாவுடைய சுய ரூபம் என்ன அப்படின்னா, பகவானுக்கு தொண்டு செய்தல். அந்த பகவானுக்கு தொண்டு செய்தல்ங்கிறது யார் செய்வா? ஒரு கிருஷ்ண பக்தன் தான் செய்வான். அந்த கிருஷ்ண பக்தன் பகவானுக்கு எல்லாமே அர்ப்பணம் பண்ணும் பொழுது அவனுடைய அறிவை கொண்டு
அவன் என்ன செய்யறான்? பாவ விளைவுகளை அழித்து விடுகிறான். எல்லாமே இறைவனுக்காக செய்யும் பொழுது எங்க இருந்து பாவ விளைவு? அகர்மா. அவன் செய்ய போறத ஃபுல்லா அகர்மாவில ஈடுபடுறான். அப்ப அவனுடைய எல்லாமே வந்து பாவ விளைவுகள்லாம் அழிந்து விடுகிறது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க? தனது செயல்களின் பலன்களின் மீது எல்லா பற்றுதலையும் துறந்து, நம்ம செய்யக்கூடிய எல்லா செயலோட பற்றுதலையும் துறந்தவன நிலையில எப்பொழுதும் திருப்தியுட்டு சுதந்திரமாக ஏன்னா எல்லாத்தையுமே பகவானுக்கு அர்ப்பணிச்சிடறான். அது நீயே கதி, கடவுளே கதி அப்படின்னு எல்லாத்தையுமே பகவானுக்கு அர்ப்பணிச்ச நிலையில அவனுக்கு வந்து என்ன இருக்குது? ஃப்ரீயா இருக்கிறான். நல்லதோ கெட்டதோ பகவான் பார்த்துக்குவாரு அப்படிங்கிறதுல அவன் சுதந்திரமான நிலையில அவன் வந்து அவன் வந்துடுறான். அவனை வந்து எந்த விதமான இன் இதுவும் வந்து தாக்க போறதில்ல. துன்ப விளைவுகள் அவனை வந்து தாக்க போறதில்ல. அவனுக்கு வந்து உலக அந்த பௌதிக பற்று மேல எந்தவித ஆசையுமே இல்லை. அதோட விருப்பமே இல்லாம போயிடுது. அவனுக்கு வந்து முழுக்க முழுக்க கிருஷ்ண பக்தியில ஈடுபடக்கூடிய ஒரு பக்தன். அந்த நிலையில இப்ப நீங்க மாதவேந்திர புரிய எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து யாருக்கிட்டையும் போய் யாரும் எது கேட்க மாட்டாரு. பசிச்சாலும் சரி, அவர் வந்து யாருக்கிட்டையும் போய் யாசகம் கேட்க மாட்டாரு. ஒருத்தர்கிட்ட உதவி கேட்க மாட்டாரு. அவர் அவர் பாட்டுக்கு செவனேன்னு போயிட்டு இருப்பாரு. தானா தேடி வந்து யாராவது இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சாப்பாடை கொடுத்தாதான் சாப்பிடுவாரு. தண்ணியை கொடுத்தாதான் குடிப்பாரு. இல்லைன்னா அவர் போற வழியில நீர்நிலையில எங்க இருந்ததுன்னா அந்த தண்ணியை குடிச்சிட்டு அவர் இருந்துருவாரு. அந்த மாதிரி மாதவேந்திர புரிய இருந்ததுனாலதான் பகவான் என்ன செஞ்சாரு? நம்ம படிச்சிருக்கிறோம். ஒரு கிருஷ்ணன் கோபால சிறுவனா வந்து அவர் விருந்தாவனம் போனப்ப அங்க வந்து கோபால சிறுவனா வந்து என்ன செய்யறாரு? இடையர் குல சிறுவன் மாதிரி வந்து ஒரு சொம்பு நிறைய பாலை வந்து கொடுத்து குடிக்க சொல்லி கொடுக்கிறாரு. அந்த மாதவேந்திர புரி வந்து எப்படி இருக்கிறாரு? பகவான் தன்னை காப்பாத்துவாருங்கிற முழு நம்பிக்கையோட இருக்கிறாரு. அதே மாதிரி பகவான் வந்து காப்பாத்துறாரு இல்லையா? அது அது மட்டும் இல்ல, அவருக்கு பசிக்கும் போது பால் கொண்டு வந்து கொடுத்ததும் இல்லாம இன்னொரு டைம் வந்து என்ன செய்யறாரு? ஷீரா அன்னம் ஒரு ஒரு பால் பாயசம் நிறைந்த அந்த பானையை ஒளிச்சு வச்சிருந்து அவருக்காக எடுத்து கொடுக்குறாரு. அதுவும் நம்ம அந்த கதையில நம்ம வந்து படிச்சிருக்கிறோம். அந்த கதை உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியலன்னா நான் லாஸ்டா சொல்றேன். பால் பாயச பானையை வந்து ஒளிச்சு வச்சுக்கிறாரு பகவான். அதான் ஷீரா அன்னம், பால்குடம் திருடிய கோபால்ஜி அப்படின்னு வந்து பூரிக்கு பக்கத்துல இருக்குது அந்த கோவில் இன்னமும். அந்த பகவான் என்ன செய்யறாரு? திருடி கொடுக்கிறாரு பகவான். அதாவது திருடினா எப்படி? அவருக்கு வந்து படைச்சிருக்கிறாங்க நிறைய பானைகள்ல வச்சு பாயசத்தை. எல்லாத்தையும் வந்து விநியோகம் பண்றாரு. அந்த அர்ச்சகர் வந்து எல்லாத்தையும் விநியோகம் பண்றாரு. எல்லாத்தையும் விநியோகம் பண்ணிட்டா இந்த நம்முடைய பக்தன் பட்னியா போயிடுவானேன்னு ஒரு குடத்தை தூக்கி தன்னுடைய விக்கிரகத்துக்கு முன்னாடி ஒளிச்சு வச்சுக்கிறாராம் பகவான். அப்புறம் வந்து பூசாரியோட கனவுல போய் இந்த மாதிரி பால் குடம் ஒண்ணு இருக்குது, அதை கொண்டு மாதவேந்திர புரிக்கு கொடு அப்படின்னு சொல்லி கனவுல ஆர்டர் கொடுக்குறாரு. அதே மாதிரி போய் பார்த்தா இருக்குது. அந்த மாதிரி பால் குடம் திருடி கொடுக்குறாரு. அந்த மாதிரி இறைவனே வந்து என்ன செய்யறாரு? தன்னுடைய பக்தர்களுக்கு வந்து அனுகிரகம் பண்றாரு. தன்னுடைய பக்தன் பசியோட இருக்க அவர் விட மாட்டாரு. பசியையே தாங்குற மாதிரி எல்லாத்தையுமே அவர் வந்து எல்லா விதங்கள்லயுமே நம்மளை வந்து அவர் காவல் புரிவார். அதனாலதான் அவன் எப்படி இருக்கிறான்? ஃப்ரீயா இருக்கிறான். ஃப்ரீ மைண்டு. அவனுக்கு வந்து எப்போதும் சுதந்திரமான நிலையில ஒரு பக்தன் இருக்கிறான். அந்த நிலையில ஒவ்வொருவரும் நாமெல்லாம் வந்து என்ன செய்யணும்? இறைவனை நம்பணும். நம்பிக்கை முதல்ல நமக்கு வேணும். நம்ம படிக்கிறோம்ல, ஸ்ரத்தா சாது சங்கா, அடுத்தது பஜனை கிரியா, அடுத்தது வந்து என்ன அனர்த்த நிவர்த்தி. இந்த மாதிரி 9 ஸ்டேஜஸ். அந்த ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் நம்ம முன்னேறி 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 போகும்பொழுதுதான் இறைவனுக்கும் நமக்கும் உள்ள உறவு வந்து எப்படின்னா நெருக்கமாகும். அந்த நெருக்கத்துக்கு போனாதான் நாம வந்து என்ன செய்ய முடியும்? இறைவனோட உலகத்தை நம்ம சென்றடைய முடியும். நம்ம வந்து இப்போ இங்கேயே அடிப்படியிலேயே கீழேயே உட்கார்ந்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம மேல முன்னேற்றி போறது வந்து யாரும் வந்து நம்மளை தூக்கி விட மாட்டாங்க. மாயை என்ன பண்ணணும்? நம்மளை பிடிச்சி பிடிச்சி கீழே தான் இழுத்துக்கிட்டே இருக்கும். நாம தான் வந்து முயற்சி பண்ணி மேல வந்து பகவானை நோக்கி முன்னேறி போகணும். அப்படி போகணும்னா நாம வந்து எந்த வித செயல்களையும் செய்யும் பொழுதும் அதுல பற்று இல்லாம எல்லாத்தையும் பகவானுக்கு அர்ப்பணிச்சு அவர் நம்மளை பார்த்துக்குவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நாம செயல்படணும் அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு கிருஷ்ண பக்தன் எப்படி இருப்பான் அப்படிங்கறத இதுல சொல்லி இருக்கிறாங்க. 21, 22 படிங்க ப்ரோ. வேற படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. நிராசீரியத சித்தாத்மா தியக்த சர்வ பரிக்ரஹ ஷாரீரம் கேவலம் கர்ம குர்வன் ஆப்னோதி கில்பிஷம்.
இத்தகு உணர்வுடையோன் மனமும் அறிவும் முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் தனது சொத்துக்களின் மீதான உரிமை உணர்வுகளை முழுமையாக துறந்து வாழ்வின் அவசிய தேவைகளுக்காக மட்டுமே செயலாற்றுகின்றான். இவ்வாறு செயல்படுவதால் அவன் பாவ விளைவுகளால் பாதிக்கப்படுவதில்லை. வந்து யத்ருச்சாலாப சத்துஷ்டோ துவந்தவாதீதோ விமத்சரஹ சமசித்தௌ அசித்தௌ ச கிருத்வாபின நிபத்யதே. எவன் ஒருவன் தானாக வரும் லாபத்தில் திருப்தி அடைந்து இருமையிலிருந்து விடுபட்டு பொறாமையற்று வெற்றி தோல்விகளில் நிலைத்து செயலாற்றுகின்றானோ அவன் செயல்களை செய்யும் போதிலும் ஒருபோதும் பாதிக்கப்படுவதில்லை. இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க? இத்தகு உணர்வுடையோன், அந்த மாதிரி பகவான் மேல நம்பிக்கை உடைய ஒரு பக்தன் என்ன செய்யறான்? அவனுடைய மனமும் அறிவும் முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்டு தனது சொத்துக்களின் மீதான உரிமை உணர்வு. இப்ப நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? நம்ம வீடு வாசல் சேர்த்து வச்சிருக்கிறோம், பணம் காசு சேர்த்து வச்சிருக்கோம், நகை நட்டுன்னு சேர்த்து வச்சிருக்கோம். அது எல்லாமே நாம என்ன பண்றோம்? அதை பத்திரமா பாதுகாக்கணுமே அப்படின்னு அதுக்கு லாக்கர் தேடி கொண்டு வைக்கிறோம். இல்ல இந்த திருடம் கொண்டு போகாம இருக்கணுமே நம்ம தூங்காம கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தரும் பணம் அதிகமா சேர்த்தவங்களுடைய நிலையெல்லாம் இதுதான் இருக்கும். அவங்களுக்கு நீ ஒரு பரதேசி மாதிரி ஒண்ணுமே சாப்பாட்டுக்கு வழி இல்லாத பார்த்தா எந்த இடத்துல படுக்கிறானோ அந்த இடத்துல படுத்து தூங்கிடுவான். அழகா அவனுக்கு தூக்கம் வரும். ஆனா ஒரு பணக்காரனுக்கு சட்டுன்னு தூக்கமே வராது. ஏன் அப்படின்னா அவனோட சொத்துக்களை ஒரு அரசாங்கம் சமயத்துல என்ன பண்ணும்? டக்குன்னு இது வந்துருவாங்க. அது என்னது? சரியா மறந்து போயிட்டு அந்த வேடம் ரைடு வருவாங்க. ரைடு வருவாங்க. இன்கம் டேக்ஸ் ஆபீஸ்ல இருந்து ரைடு வருவாங்க. ரைடு என்ன செய்யும்? இவங்க சேர்த்து வச்சிருக்க அந்த கள்ள பணத்தெல்லாம் நல்ல பணமாவும் சேர்த்து எடுத்துட்டு போயிடும், மொத்தமா கொண்டு போயிடும். அதுக்காக அவனுக்கு பயம் இருக்கும். இல்லையா ஒரு திருட திருடிடுவானோன்னு பயம் இருக்கும். பேங்க்ல போட்டா பேங்க் திவால் ஆயிட்டா என்ன பண்றதுன்னு ஒரு பயம் இருக்கும். இப்படி அவன் எப்பொழுதுமே அதிகமா பணம் சேர்த்து வச்சிருந்தாலுமே அவன் நிம்மதியா இருக்க முடியாது. ஒரு உள்ளுக்குள்ள ஒரு பயம், ஒரு கவலை, ஒரு தூக்கமின்மை இப்படிதான் இருப்பான். அது நல்லா அவனுக்கு எல்லாமே இருக்கும். அங்க தங்கத்தட்டுல கூட அவனுக்கு சாப்பிட்றதுக்கான வசதி இருக்கும். ஆனா அங்க சாப்பாடு இறங்காது. ஏன்னா உடம்புக்குள்ள நோய், சர்க்கரை சாப்பிடக்கூடாது, சர்க்கரை வியாதி வந்திருக்கும், சர்க்கரை சாப்பிடக்கூடாது, ப்ரெஷர் இருக்கும், உப்பு சாப்பிடக்கூடாது. இப்படி அவன் எல்லாமே இருக்கும் அவனை சுத்தி. ஆனா அனுபவிக்கிறதுக்கு அவனுக்கு கொடுத்து வச்சிருக்காது. அந்த நிலையில ஒரு பணக்காரனா இருப்பான். ஆனா இந்த கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, தனக்கு சொத்தை பத்தி கவலையே கிடையாது. எந்தவித சொத்தும் நமக்கு வேண்டாம், எல்லாத்தையுமே பகவானுடையது, அது எல்லாமே அவருடையது, அவர்கிட்ட இருந்து தான் நம்ம இங்க இருக்கிற காலம் வரையிலும் நம்ம அனுபவிக்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம 2வது சாப்டர்ல ஸ்திததீர் முனிவரை பத்தி நம்ம படிச்சிருக்கிறோம். ஒரு ஸ்திததீர் முனி எப்படி இருப்பான்? ஒரு ஆமை ஒரு தன்னுடைய அங்க உறுப்புகள் எல்லாம் என்ன செய்யும்? கூட்டுக்குள்ள சுருக்கிக்கும். யாரை கண்டா? எதிரிய கண்டோம்னா சுருக்கிக்கும். அது மாதிரிதான் ஒரு கிருஷ்ண பக்தனாகட்டும், இந்த சோபர்மேன் அது கிருஷ்ண பக்தன் தான். அவன் ஆன்மீக இருக்கவன் என்ன செய்வான்? தன்னுடைய புலன்களை எந்த நேரத்துக்கு வெளியில கொண்டு அனுபவிக்கணுமோ, அதாவது இறைவனை பார்த்துக்கிறதுக்கு தன்னுடைய கண்களை உபயோகிப்பான். இறைவனுடைய கீர்த்தனக கதைகள் எல்லாம் கேட்கறதுக்காக தன்னுடைய காதுகளை உபயோகிப்பான். இறைவனுடைய பிரசாத சாப்பிடறதுக்கு தன்னுடைய வாயை, அவரை பத்தி பாடுறதுக்கு, அப்புறம் மூக்க அவருடைய மலர்கள் துளசி மலர்களை சுவாசம் பண்ண, தன்னுடைய கை கால்களை இறைவனுக்கு தொண்டு செய்ய, இப்படி அவன் என்ன செய்வான்? தன்னுடைய புலன் உறுப்புகள் எல்லாம் பகவானுக்காக அர்ப்பணிச்சு வாழக்கூடிய நிலையில இருப்பான். மற்ற நேரத்துல என்ன பண்ணுவான்? தன்னுடைய புலன்களை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்குவான். அந்த இறைத்தன்மை இல்லாத நேரத்துல எல்லாம் புலனடக்கத்தோட இருக்கக்கூடிய நிலையில இருப்பான். அதுதான் இங்க பாத்தீங்கன்னா இங்க 6 கோஸ்வாமிகள், நம்மளுடைய இந்த இஸ்கான்ல 6 கோஸ்வாமிகள் இருக்காங்க. ஜீவ கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி, அப்புறம் இன்னும் 2-3 பேர் டக்குன்னு வர மாட்டேங்குது. சுக கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி பிரபு. சுக கோஸ்வாமி இல்லைங்களா? சுகதேவ கோஸ்வாமி கிடையாது, சுகதேவ இல்ல. ரூப, சனாதன, ரகுநாத, ஜீவ, கோபாலப்பட்ட, ரகுநாத தாச,
இந்த 6 பேரும் தான் கோஸ்வாமிகள். சுகதேவ கோஸ்வாமிகள் வந்து பாகவதம் எழுதினவர். பாகவதத்தை பாகவதம் எழுதல, பாகவதத்தை பரீட்சித் மகாராஜாவுக்கு சொன்னவர். அவரு வந்து இந்த கோஸ்வாமியில வரமாட்டாரு. அவர் வாழ்ந்த காலமே வேற. பரீட்சித் மகாராஜா எந்த காலத்துல வாழ்ந்தானோ அந்த காலத்துல வாழ்ந்தவர். இந்த 6 கோஸ்வாமிகளும் எப்போ வாழ்ந்தாங்கன்னா ஒரு 500 வருடங்களுக்கு முன்னாடி. இப்ப வந்து சைத்தன்ய மகாபிரபு வர்றதுக்கு முன்னாடி இவங்க அந்த 6 கோஸ்வாமிகள் வந்து அந்த காலகட்டத்துல சைத்தன்ய மகாபிரபு காலத்துல 500 வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க. இவங்க 6 பேரும் தான் வந்து என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி நிலையில இருப்பாங்க. அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து பாருங்க, அவங்களுடைய ட்ரெஸ்ஸை பாருங்க, ஒரு சாதாரண ஒரு துண்டு இடுப்புல, மேல ஒரு துண்டு, அவ்வளவுதான். அதை தவிர அவங்களுக்கு வந்து எதுவுமே தேவையில்லை. கிடைக்கிற இடத்துல சாப்பிட்டுக்குவாங்க, கிடைக்கிற இடத்துல தண்ணி கிடைக்கிற இடத்துல குடிச்சுக்குவாங்க. மற்ற நேரம் ஃபுல்லா தன்னுடைய வாழ்க்கையை ஃபுல்லா வந்து கிருஷ்ண பக்திக்காகவே அவங்க வாழ்ந்தாங்க. அந்த மாதிரி நிலையில தான் அவங்க என்ன செய்வாங்க, அவங்களுடைய வாழ்க்கை நிலை இருக்கும். கிருஷ்ண பக்தனுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும்னா, எல்லாமே பகவானுக்கு அவரால் கிடைக்கப்பட்டது, அவருக்கே சொந்தம் அப்படிங்கிற நிலையில உரிமை உணர்வு இல்லாதவங்களா, விடுதலை அடைந்த ஆத்மாக்களா, களங்கமற்றவர்களா அவங்களுடைய வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. 22ல என்ன சொல்லி இருக்கிறாங்க, எவன் ஒருவன் தானாக வரும் லாபத்தில் திருப்தி அடைந்து, தானா நமக்கு கிடைக்குதா, இப்ப நம்ம வந்து ரொம்ப முயற்சி பண்ணி ஒரு இதை நம்ம அடையணும்னு இல்லாம நமக்கு தானாவே கிடைக்குது. ஒருத்தர் வந்து என்ன செய்யறாங்க, இந்தாங்க உங்களுக்கு பிரசாதம். இப்ப திருப்பதி போயிட்டு வரவங்க என்ன செய்வாங்க, ஒரு திருப்பதி லட்டை கொண்டாந்து கொடுத்து பிரசாதம்னு கொடுப்பாங்க. அப்ப வந்து நம்ம சந்தோஷமா அதை வாங்கிக்குவோம். ஆனா அதே சரியும் நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க வந்து திருப்பதி போயிருக்காங்கன்னு அவங்க வந்துட்டு நமக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க சமயத்துல. ஏன்னா அவங்களுக்கு நமக்கும் கொஞ்சம் பகை இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்க கொடுக்க மாட்டாங்க. அப்ப அந்த இடத்துல நம்ம மனசு நினைக்கும், பார் போயிட்டு வந்தா நமக்கு ஒண்ணுமே கொடுக்கலன்னு. அந்த மாதிரி இல்லாம அவங்களா கொண்டு வந்து நம்ம கொடுக்கும் பொழுது நம்ம வந்து ஒரு திருப்தி அடைவோம். அந்த மாதிரி நிலையில இருமையிலிருந்து விடுபட்டு, இன்ப துன்பம் அந்த இருமையிலிருந்து விடுபட்ட நிலையில பொறாமையற்று, யாரை பார்த்தும் பொறாமைப்படாம வெற்றி தோல்விகளில் நிலைத்து செயலாற்றுகின்றான். அந்த மாதிரி ஒரு நிலையில யார் இருப்பா, ஒரு கிருஷ்ண பக்தன் தான் இருக்க முடியும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கிருஷ்ண பக்தன் வந்து எப்பொழுதுமே வந்து எதற்காகவும் கவலைப்பட மாட்டான். அப்ப மாதவேந்திர பூரியை இதுக்கு உதாரணமா நம்ம எடுத்துக்கலாம். அவர் வந்து சாப்பாட்டுக்காக யாருக்கிட்டையும் போய் கெஞ்சலாம் மாட்டாரு, யாருக்கிட்டையும் யாசிக்க மாட்டாரு. தானா கிடைக்க பகவானே வந்து அவருக்கு உதவி பண்றாரு. அந்த நிலையில நிறைய மகாத்மாக்கள், இந்த பரமஹம்சர்கள்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த நிலையில தான் ஒரு கிருஷ்ண பக்தன் இருப்பான் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம் வழியா நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. 23, 24 யார் படிக்கிறீங்க மாதாஜி? நானே படிச்சிடுறேன் மாதாஜி. கதசங்கஸ்ய முக்தஸ்ய ஞானாவஸ்தித சேதசக யக்ஞாயாச்சரத் கர்ம சம்மக்ரம் பர்வலீயதே. ஜட இயற்கை குணங்களில் பற்றற்று திவ்ய ஞானத்தில் நிலை பெற்றவனின் செயல் முழுமையாக உன்னதத்தில் கலந்து விடுகின்றன. 24 பிரக்மார்ப்பணம் பிரக்மகவீர் பிரக்மாக்னௌ பிரக்மணா சுதம் பிரக்மைவ தேன கந்தவ்யம் பிரக்மகர்ம சமாதினா. கிருஷ்ண உணர்வில் முழுமையாக ஆழ்ந்திருப்பவன் நிச்சயமாக ஆன்மீக உலகை அடைவான். ஏனெனில் அவன் ஆன்மீக செயல்களுக்காக தன்னை முழுமையாக சமர்ப்பித்துள்ளான். பிரம்மனை இலக்காக கொண்ட செயல்கள் அதே ஆன்மீக இயற்கையின் மூலம் அர்ப்பணிக்கப்படுவதாகும். இப்ப வந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி, என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஜட இயற்கை குணங்களில் பற்றற்று. இப்ப வந்து நமக்கு பற்று வந்து எதுல வைக்கிறோம், இந்த பிரபஞ்சத்துல இருக்க பொருள்களை ஆசைப்பட்டுதான் நம்ம இங்க வந்து பிறவி எடுத்திருக்கிறோம். இன்னமும் நம்ம அதுலயே மூழ்கிட்டு இருக்கிறோம். ஆனா ஒரு கிருஷ்ண பக்தன் என்ன செய்யறான், இது அறிவு இருக்கு அவனுக்கு, இந்த எதுக்காக நமக்கு இந்த பிறவி கிடைச்சிருக்குங்கிற அந்த அறிவு இருக்கிறதுனால இந்த உலகத்து மேல இருக்க பொருட்கள் மேல எல்லாம் ஆசைப்படாம அதை விட்டு விலகி அவன் என்ன செய்யறான், திவ்ய ஞானம். திவ்ய ஞானம்ங்கிறது பகவானை பற்றி அந்த ஞானத்துல நிலை பெற்று முழுமையாக உன்னதத்தில் கலந்து விடுகின்றான். அது வந்து அவன் வந்து ஜட விளைவுகளால அவன் என்னைக்குமே பாதிக்கப்பட மாட்டான். இது எதுவுமே அவனை வந்து அசைக்காது. நீங்க வந்து அவன்கிட்ட போய் நீங்க பிறர்க்கரிய ஒரு பொருளை காட்டினாலும், அரிய ஒரு பொருளை காட்டினாலும், இப்ப நம்ம பெரிய ஒரு வசதியான ஒரு BMW கார்ல போய் இறங்கி இந்த காரை வச்சுக்கிறியான்னு கேட்டா கூட அவங்க வேண்டான்னுடுவாங்க. எதுக்கு அது,
அதை மெயின்டைன் பண்ற வேலை வர வந்துடும். அந்த மாதிரி அவங்க இந்த மாதிரி ஒரு பொருளல் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய வசதியான அந்த வாழ்க்கையை அவங்க விரும்ப மாட்டாங்க. ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கையை தான் அவங்களால வாழ முடியும். நம்மளுடைய கோஸ்வாமிகள்லாம் அந்த நிலையில தான் அவங்க வந்து வாழ்ந்திருக்கிறாங்க. எப்பொழுதும் அவங்களுடைய மனசு எதுல ஈடுபட்டிருக்கும்னா கிருஷ்ண பக்தியிலேயே தான் ஈடுபட்டிருக்கும். அதனாலதான் அவங்களால என்ன செய்ய முடியுது, உன்னத நிலை, அந்த உன்னத நிலைக்கு அவங்களால உயர்ந்து போக முடியுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, கிருஷ்ண உணர்வுல எப்போதும் முழுமையா இருக்கக்கூடிய அந்த பக்தன் என்ன செய்வான், நிச்சயமா அவனுக்கு வந்து முக்தி கிடைக்கும். எங்க போவான், நமக்கு வந்து இந்த பூலோகத்துல இருந்து அடுத்தது நம்ம விடுதலை ஆகி போகணும்னா ஒண்ணு வைகுண்டம் அல்லது கோலோகம். கிருஷ்ண உலகம்ங்கிறது கோலோகத்தை தான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த கோலோகத்துக்கு அவன் நிச்சயமா அவனுக்கு விசா கிடைச்சிரும். யாருக்கு, கிருஷ்ண பக்தியில ஈடுபட்டிருக்கவனுக்கு. எதை ஒன்னையே நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோமோ அதுவாகவே ஆகிறோம்னு நம்ம படிச்சிருக்கிறோம். எது நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிறோம். அப்போ வந்து அவன் என்ன பண்றான், கிருஷ்ணரையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். அதனால அவன் ஈஸியா வந்து அந்த கோலோகத்துக்கு அவனால போக முடியும். எப்பொழுதுமே வந்து தன்னுடைய செயல்கள் முழுக்க பகவானுக்காகவே அவன் அர்ப்பணிச்சு வாழறான். அவனுடைய செயல்கள் முழுக்க வந்து என்ன செய்யுது, ஆன்மீகத்திலேயே ஈடுபடுறதுனால அவன் ஆன்மீக நிலைக்கு உயர முடியுது. இப்போ வந்து ஒரு உதாரணம் இதுல வந்து சொல்லியிருக்கிறாங்க. பகவானோட ஆன்மீக உலகத்துக்கு போறவனுடைய செயல்பாடுகள் தான் இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயத்துல நம்ம என்ன பண்றோம்னா கட்டுண்ட நிலையிலயே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த பௌதிக நிலைகளை வந்து நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதுல இருந்து வெளிவரத்துக்கு காரணமா வந்து நம்ம அதுக்கும் ஒரு வழி இருக்கு, வெளியில வர்றதுக்கான ஒரு வழி இருக்கு. இப்ப நம்ம வந்து இதுல ஒரு அனாலஜி கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, நம்ம பால் சார்ந்த உணர்வு, பால் சம்பந்தப்பட்ட அதிகமா உணவை வந்து அதிகமா நம்ம சாப்பிட்டோம்னா என்ன ஆகும், நமக்கு வந்து மப்பு தட்டும் வயத்துல. அதிகமா பாலை குடிக்கும்போது. அப்ப டாக்டர்கிட்ட போகும்போது அவர் என்ன சொல்லுவாரு, அந்த மப்பை கழிக்கணும்னா நீ வந்து பால் சார்ந்த உணவாவே இருக்கக்கூடிய மருந்தை கொள்வாரு. அந்த பால்ல இருந்து வரக்கூடியதுதான் தயிர். அந்த தயிரை வந்து கடைஞ்சு அந்த மோரை வந்து சாப்பிட சொல்லுவாரு டாக்டர். வந்து நமக்கு வந்து பாலால ஏற்பட்ட அந்த நோயில இருந்து விடுவிக்கிறதுக்கு நமக்கு வந்து மோரை வந்து டாக்டர் வந்து பரிந்துரைக்கிறாரு. அதே மாதிரிதான் நாம வந்து என்ன செய்யறோம், இந்த பௌதிகத்திலேயே ஈடுபட்டுக்கிட்டு அதுலயே மூழ்கி அதுலயே நம்ம வந்து சிக்கிட்டு அந்த வியாதி, நமக்கு பௌதிகம்ங்கிற அந்த வியாதி நம்ம வந்து என்ன செய்யறோம், சிக்குண்டு இருக்கிறோம். அதுல இருந்து நம்ம விடுதலை அடையணும்னா அந்த பௌதிகத்துல இருக்கிறத வச்சு பகவான் என்ன ஒரு வழி கொடுத்திருக்கிறார். யஞேஸ்வரர் அவர். பகவான் வந்து யஞ புருஷன், எல்லாத்தையும் பொக்தாராம் யஞ தபசாம், எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடியவர். அப்போ வந்து அவருக்கு நாம என்ன செய்யணும், எல்லா செயல்களையும் அவருக்காக யாகம் புரியணும். இப்ப நம்ம வந்து நம்ம சாண்டிங் பண்றோம், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் வந்து நம்ம சாண்டிங் பண்றோம். அது வந்து நம்ம சாதாரணமா சாண்டிங் பண்றோம்னு நம்ம ஈஸியா நினைச்சிட வேண்டாம். அது ஒரு தவ வாழ்க்கை. அது நம்ம வந்து தவமா செய்யறோம். பகவானுக்காக நம்ம வந்து நம்ம நேரத்தை ஒதுக்கி பகவானுடைய நாமத்தை உச்சரிச்சு நம்ம பகவானுக்காக செய்யக்கூடிய சாண்டிங். நாளைக்கு ஏகாதசி விரதம், நிர்ஜல் ஏகாதசி இருக்குது. அப்ப எல்லாரும் நம்ம என்ன செய்யறோம், நம்மளால முடிஞ்ச வரையிலும் நிர்ஜலமா ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்க நம்ம முயற்சி பண்றோம். முடியாதவங்க பழம் பால் சாப்பிடுறாங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் அவங்களால முடிஞ்ச அளவு பகவானுக்காக இப்ப விரதம் இருக்கிறது, பகவானுக்காக சாண்டிங் பண்றது, பகவானுடைய கோயில்ல போய் தொண்டாற்றுறது, இது எல்லாமே எப்படின்னா சாதாரணம் கிடையாது. இதெல்லாம் ஒரு தவ வாழ்க்கை. அந்த தவ வாழ்க்கையை நம்ம வாழும் பொழுது நாம இந்த பௌதிகத்துல சிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதுல இருந்து நமக்கு ஈஸியா வந்து என்ன கிடைக்கும், விடுதலை கிடைக்கும் அப்படின்னு வந்து நம்முடைய குருமார்கள் ஆச்சாரியர்கள்லாம் நமக்கு வந்து சொல்லி இருக்கிறாங்க. ஒரு அருவவாதி என்ன செய்யறான், அருவவாதினா இது உருவம் இல்லாத கடவுளை பிரம்ம ஜோதியை வழிபடுவாங்க. அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு செயலை செய்யறதுக்கு பயப்படுறாங்க. என்னத்துக்கு பயப்படுறாங்க, அந்த செயல் வந்து பலன், அந்த செயலோட பலன்கள்ல தான் சிக்கிக்கிட்டோம்னா திருப்பி வந்து நமக்கு பிறவி கிடைச்சிருமே, கடவுளோட போய் மெர்ஜாக முடியாம போயிடுமே அப்படின்னுட்டு அவங்க வந்து எந்த செயலுமே செய்ய மாட்டாங்களாம். அதுக்குதான் அவங்க போய் என்ன செய்யறாங்க, காட்டுல போய் தவம் இருக்கிறேன் அப்படின்ட்டு செயலை துறந்துட்டு போயிடுறாங்க. செயலோட விளைவுகள் வந்து நம்மளை பந்தப்படுத்திடும் பயம் அவங்களுக்கு. ஆனா ஒரு உருவத்தை கும்பிடக்கூடிய ஒரு பக்தன் வந்து என்ன செய்யறான், பகவான் கிருஷ்ணருடைய உருவமோ இல்ல நாராயண ரூபமோ இல்ல நரசிம்மர் ரூபமோ இல்ல ராம் ஒரு ரூபத்தை வழிபடக்கூடிய ஒரு பக்தன் என்ன செய்யறான்,
தன்னுடைய செயல்கள் முழுக்க கிருஷ்ணனுக்காக செய்யக்கூடிய அந்த செயல்களே வந்து பகவானோடைய செயல்களா மாத்திடுறான். எதை செஞ்சாலும் பகவானுக்காக. இப்ப நம்ம காலையில எழுந்திருக்கிறோமோ, எழுந்திருக்கும் போதே ஹரி ஹரி ஹரின்னு 7 தடவை சொல்லணுங்கிறாங்க. அந்த மாதிரி ராத்திரி படுக்கிற வரையிலும் ஹரிநாமத்தை உச்சரிச்சுக்கிட்டு நம்ம செய்யக்கூடிய செயல்கள்லாம் வந்து பகவானுக்கு இது பிடிக்குமே, அந்த அவருக்கு ஸ்வீட்னா பிடிக்குமே அப்படின்னு நம்ம அவருக்காக செய்யும் பொழுது, அவருக்கு நம்ம அலங்காரம் பண்ணி பார்க்கும் பொழுது, அந்த மாதிரி எல்லாமே கிருஷ்ண செயல்களா, கிருஷ்ணருக்கு திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களா நாம செய்யும் பொழுது, அப்ப பக்தன் என்ன ஆயிடுறான், இந்த ஜட உலகத்துல இருந்து அவன் வந்து ஈஸியா வந்து ஆன்மீக உலகத்துக்கு போறான். அதை தான் வந்து இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு வந்து சொல்லுது. எப்படி நம்ம கிருஷ்ண உணர்வுல நம்ம மாறலாம், எப்படி கிருஷ்ணருக்கு நாம தொண்டு செய்யலாம், எப்படி கிருஷ்ண பக்தியில நாம ஈடுபடலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இதுல வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஒர்க்கிங் ஆன் ஒன்ஸ் ஓன் அக்கௌண்ட் ஆர் ஒர்க்கிங் ஆன் காட்ஸ் அக்கௌண்ட். எப்படி கடவுளுக்காக நம்ம செயல்படுறது, எப்படி நாம நமக்காக செயல்படுறது. எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. A cashier receives issue மறைக்குது எனக்கு, issue lakhs on behalf of bank. The moment of steals a penny, he is arrested. ஒரு கேஷியர் என்ன பண்றாரு, பணத்தை வந்து பேங்க்ல வந்து கையாளுறாரு. அப்ப அதுல பணம் குறைஞ்சதுன்னா அவரை யாரை அரெஸ்ட் பண்ணுவாங்க, அவரை தான், கேஷியரை தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அது அவர் எடுத்ததா இருக்கலாம், இல்லை வேற யாராவது எடுத்ததா இருக்கலாம். எப்படியா இருந்தாலும் அங்கே பணம் காணா போயிடுச்சுன்னா அந்த கேஷியரை தான் வந்து என்ன பண்ணுவாங்க, அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அந்த நிலையில அவரு தன்னுடைய சொந்த நலனுக்காக கூட கையாளலாம், எடுத்தாலும் அவருக்கு அரெஸ்ட் தான். அதே போல ஒரு சோல்ஜர் என்ன செய்யறான், ஒரு ஆர்மியில வந்து நிறைய உயிர்களை வந்து கொல்றான். இப்ப கூட சமீபத்துல காஷ்மீர்ல நம்ம போர் புரிஞ்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப அவங்களுக்கு வந்து என்ன கொடுக்குறாங்க, பரம்வீர் சக்ரா அவார்டு கொடுக்குறாங்க. ஒரு போர்க்களத்துல ஒரு நிறைய உயிர்களை கொண்டவனுக்கு ஏன் பரம்வீர் சக்கரான்னு அவார்டு கொடுக்குறாங்க, அவனை ஏன் வந்து என்ன பண்ணல, அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு நம்ம யோசிக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு நாட்டுடைய நன்மைக்காக அவங்க செய்யறாங்க, தனக்காக செய்யல. ஒரு கேஷியர் தனக்காக அந்த பணத்தை எடுத்துட்டான்னா அந்த இடத்துல அவன் என்ன பண்றான், அரெஸ்ட் ஆகிறான். அடுத்தது அர்ஜுனா ஃபைட்டிங் ஃபார் தர்ம யுத்தா அண்ட் பிஹாஃப் ஆஃப் காட். துரியோதனா ஃபைட்டிங் ஃபார் ஹிஸ் ஓன் செல்ஃபிஷ் பிளான். இப்ப வந்து துரியோதனை என்ன செய்யறான், தன் வந்து ராஜ்யத்தை வந்து கொடுக்கக்கூடாது பாண்டவர்களுக்குங்கிற முடிவோட அவன் போர் பண்றான். அவன் சுயநலனுக்காக போர் புரிகிறான். அர்ஜுனன் என்ன பண்றான், தர்மத்தை காப்பாற்ற பண்ணணும், தர்ம யுத்தமா அவன் புரியறதுனால அந்த இடத்துல அவனுக்கு வந்து வெற்றி கிடைக்குது. அடுத்தது அன்விண்டிங் தி விண்டிங் ஸ்பூல் ஆஃப் டேப் ரெக்கார்டர். என்னன்னு தெரியல. ஹரே கிருஷ்ணா. இது மாதிரி நம்முடைய செயல்களை வந்து பகவானுக்காக அர்ப்பணிச்சு செய்யறது எப்படி, நமக்காக செய்யறது எப்படி அப்படிங்கிறதுக்கு தான் இந்த உதாரணங்களை கொடுத்துருக்குறாங்க. இப்போ 25ல இருந்து 33 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல வந்து தியாகங்கள், சாக்ரிஃபைசஸ் பத்தி இங்க கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து என்னென்ன சாக்ரிஃபைசஸ் யாராரு செய்யறாங்க அப்படிங்கிறத இங்க கொடுத்துருக்காங்க. அனைத்து விதமான வேத யாகங்களின் பலன் ஆழ்ந்த அறிவு, இது விடுதலைக்கும் இறுதியில் தூய பக்தி தொண்டிற்கும் வழிவகுக்கிறது. ஒவ்வொருத்தரும் எதுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணணும், எதுக்காக தானம் பண்ணணும் அப்படின்னா, அது நம்மளை வந்து இந்த உலகத்துல இருந்து நம்மளை லிபரேட் பண்றதுக்காக தான். நம்ம வந்து நம்மளுடைய நமக்காகவே சம்பாதிச்சு நமக்காகவே சாப்பிட்டு இருந்தோம்னா அது கர்மகாண்டா மோட்லயே நம்ம வாழக்கூடிய நிலையில வருவோம். நம்மளுடைய பங்கு அளிப்பை வந்து நம்ம கொஞ்சமாச்சும் தானம் கொடுக்கும் பொழுதுதான் அது வந்து என்ன ஆகுது, நம்ம வந்து தர்ம நிலையில வாழறோம், அது வந்து நம்மள லிபரேட் பண்ணும் அப்படிங்கிறத இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது நிறைய இருக்குது சாக்ரிஃபைசஸ். இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னு மட்டும் நம்ம இப்போ பார்த்துக்குவோம். ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும் பலவிதமான தியாகங்கள் விளக்கப்பட்டுள்ளன. இதுல இருந்து 25ல இருந்து 29 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள் ஃபுல்லா சாக்ரிஃபைஸ் தான். 25ல வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா தெய்வ வழிபாடு பத்தி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது வந்து பிரம்மனுக்குள் தியாகங்கள், பகவானுக்காக செய்யக்கூடிய தியாகங்கள் பத்தி. அடுத்தது அதுல வந்து 26ல வந்து மனக்கட்டுப்பாட்டின் நெருப்பில் கேட்கும் செயல்முறை புலன்கள் கலப்படமற்ற பிரம்மச்சாரிகள் என்ன செய்வாங்கன்னா தன்னுடைய புலன்களை வந்து கட்டுப்படுத்துறாங்க. அந்த புலன்கள்ங்கிற அந்த நெருப்புல
தன்னுடைய அந்த அவங்களுடைய புலன் நுகர்ச்சி பொருட்களை வந்து அதுல நெருப்புல வந்து யாகமா அவங்க செயல்படுறாங்க அப்படிங்கிறத பத்தி 26ல நம்ம படிக்க போறோம். புலன்களின் நெருப்பில் உள்ள புலன்களின் பொருட்கள் ஒழுங்குபடுத்தப்பட்ட கிரகஸ்தர்கள் எதுல வந்து எப்படி வந்து அதாவது கிரகஸ்தர்களுக்கு இப்படிதான் வாழணும்னு இருக்கு. ஒரு கணவன் ஒரு மனைவி ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிற அந்த நிலையில தான் அவங்க வாழணும். ஒரு பரபுருஷனையோ பரபெண்களையோ வந்து பார்க்க கூடாது. அந்த மாதிரி நிலையில ஒரு கிரகஸ்தனுடைய வாழ்க்கைக்கு வந்து நம்ம வேதம் வந்து அனுமதி கொடுத்திருக்கு. அந்த நிலையில அவங்க எப்படி புலன்களை கட்டுப்படுத்துறாங்க அப்படிங்கறத பத்தி கொடுத்திருக்கிறாங்க. அடுத்தது அஷ்டாங்க யோகம், பதஞ்சலி யோகா அமைப்பு. கட்டுப்படுத்தப்பட்ட மனதின் நெருப்பில் காணிக்கையாக அனைத்து புலன்கள் மற்றும் உயிர் சுவாசத்தின் செயல்பாட்டை வழங்குகிறது. இலக்கு முழுமையான இருப்பில் இணைதல். இப்போ ஒரு அஷ்டாங்க யோகி என்ன செய்யறான் அப்படிங்கிறத 27ல படிக்க போறோம். அவங்க வந்து என்ன செய்யறாங்க, அஷ்டாங்க யோகம் பண்றாங்க. ஒன் பை ஒன்னா அவங்க செய்யறாங்க. அவங்க படிச்சிருக்கோம் இல்லையா 6th சாப்டர்ல. அந்த மாதிரி அவங்க என்ன செய்யறாங்க, தன்னுடைய புலன்கள் எல்லாம் கட்டுப்படுத்துறாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு தனி இடத்தை சூஸ் பண்றாங்க, அந்த இடத்துல உட்கார்றாங்க. தாரணை, அப்புறம் பிரத்யாகாரா, பிராணாயாமா அப்படின்னு என்ன ஸ்டெப் பை ஸ்டெப்பா அவங்க என்ன செய்யறாங்க, தன்னுடைய சுவாச கட்டுப்பாட்டுக்கு கொண்டு போறாங்க. அந்த சுவாச கட்டுப்பாடு கொண்டு போய் புலன்கள் மனம் எல்லாத்தையும் அவங்க வந்து கட்டுப்படுத்தி என்ன செய்யறாங்க, இறைவனோட ஒன்று இணையறாங்க. எந்த இறைவனோட? பிரம்ம ஜோதியில அவங்க வந்து இணையறாங்க. அதுதான் வந்து அந்த இணையறதுக்கு அந்த நிலைக்கு போகணும்னா அதுக்கு எவ்வளவு தூரம் அவங்க வந்து தன்னுடைய புலன் மனசெல்லாம் கட்டுப்படுத்துவாங்க. அவங்களுடைய சாக்ரிஃபைஸ் அந்த இடத்துல கட்டுப்படுத்துறது, அதுதான் அதுல கொடுத்திருக்காங்க. அடுத்தது தொண்டு, திரவியமய யஜ்யம். ஆய்வு எடுத்துக்காட்டுகள்: தொண்டு நிறுவனங்கள், முதியோர் இல்லங்கள். இப்ப வந்து நிறைய பணக்காரன், வசதி இருக்க பணக்காரன் என்ன செய்வான், தொண்டு நிறுவனம், ஒரு முதியோர் இல்லத்துக்கோ இல்ல வந்து பல ஏதாவது ஜென்ரலா இருக்கக்கூடிய சமூக இதுக்கெல்லாம் வந்து அமைப்புக்கெல்லாம் வந்து என்ன செய்வாங்க, தங்கிட்ட இருக்க பணத்தை கொடுப்பாங்க. அதான் திரவியம்னா செல்வம், நம்மள்ட்ட இருக்க செல்வம். அதை வந்து யஜ்யமா அவங்க செய்யறாங்க. தன்னுடைய பொருளை அவங்க தானம் பண்ணும் பொழுது அது திரவியமய யஜ்யம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது சிக்கனம், தபோமய யஜ்யம். எடுத்துக்காட்டு சாதுர்மாசியம் மற்றும் சந்திராயணம். அது வந்து 28வது ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது இந்த சாதுக்கள்லாம் என்ன செய்வாங்க, அவன் வந்து சாதுர்மாசிய விரதம்னு சொல்லுவாங்க. அக்டோபர் மாசத்துல இருந்து மழை காலத்துல அந்த 4 மாசம் வந்து என்ன செய்ய மாட்டாங்கன்னா, ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போக மாட்டாங்க சாதுக்கள். எதுக்காக போக மாட்டாங்க அப்படின்னா, அந்த நேரத்துல வந்து நீங்க மழை காலத்துல பாத்தீங்கன்னா புழு பூச்சி இந்த எல்லா பிராணிகளும் வெளியில வரும். கூண்டு இருக்கிற இடத்த விட்டு வெளியில வந்துடும். அதாவது இருக்கிற இருப்பிடத்தை விட்டு வெளியில வந்து உலாவும். அப்ப நம்ம நடக்கும் பொழுது அது காலில் மிதிப்பட்டு அந்த உயிர் வந்து இறக்கக்கூடிய நிலையில வருவதனால சாதுக்கள் வந்து 4 மாசமும் வந்து என்ன செய்ய மாட்டாங்க, வெளியில போக மாட்டாங்க. அந்த காலத்துல, இந்த காலத்துலயும் கொஞ்சம் பேர் அனுஷ்டிக்கிறாங்க. கன்னடால எல்லாம் பாத்தீங்கன்னா சாதுர்மாசி விரதம் இருப்பாங்க. அந்த மாதிரி நிலையில அவங்க என்ன பண்றாங்க, அது வந்து தபோமய யஜ்யம். ஒரே இடத்துல இருந்து பகவானை தியானம் பண்ணிட்டு அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கை நடத்துவாங்க. அதுக்குதான் அந்த டயத்துலதான் நாரதருக்கு கூட வந்து என்ன கிடைச்சது, நல்ல ஒரு நிலை கிடைச்சது. அது வந்து நம்ம அந்த படிக்கும்போது நான் சொல்றேன், தபோமய யஜ்யம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது யோகா யஜ்யம், பொருள் உலகில் ஒரு குறிப்பிட்ட முழுமைக்காக தியாகம். இந்த மெட்டீரியல் நேச்சர்ல ஏதோ ஒன்று, அதாவது இப்ப நம்ம யோகா சென்டர்லாம் இருக்கு இல்லையா, தன்னுடைய உடலை வந்து ஸ்ட்ரென்த்தா ஆக்கிக்கணும் அப்படின்னோ இல்லை வேற எதுக்காகவோ ஒவ்வொரு யோகா மூலமும் செஞ்சு யோகா மூலமா அந்த யஜ்யம் புரியறவங்க பத்தி அடுத்ததுல கொடுத்துருக்கு. பதஞ்சலி அமைப்பு இருப்புடன் முழுமையானதாக இணைவதற்கு ஹடயோகா அல்லது அஷ்டாங்க யோகா குறிப்பிட்ட பரிபூர்ணங்களுக்கு புனித யாத்திரை. இப்போ வந்து இது ஹடயோகம், அஷ்டாங்க யோகம் அதை பத்தியோ இல்ல வந்து புனித யாத்திரை. இப்போ என்ன செய்யறாங்க, கொஞ்சம் பேர் வந்து நம்ம யாத்திரை போறோம். எதுக்காக போறோம், நம்ம வந்து நம்ம எல்லா கடமைகளையும் நம்ம முடிச்சிட்டோம். அடுத்தது பகவானுக்காக நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்தலத்துல இருக்க திவ்ய ஸ்தலம் எல்லாம் பார்த்தீங்கன்னா 108 திவ்ய ஸ்தலம் இருக்கு. அங்கெல்லாம் போய் இறைவனை வணங்குறது, அந்த தல யாத்திரை போறது, அங்க இருக்க தீர்த்த யாத்திரை, அங்க இருக்க தீர்த்தங்கள்ல நீராடுறது, அங்க இருக்க பகவானை தரிசிக்கிறது, இப்படி செய்யறது.
அந்த மாதிரி செய்யறதும் என்னன்னா அதுவும் ஒரு யஜ்ஞம் அப்படின்னு இங்க வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்படி பலவிதமான யஜ்ஞங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வேதங்களின் ஆயுள் சுவாத்தியாய யஜ்ஞம், உபநிடதங்கள் மற்றும் வேதாந்த சூத்திரங்கள் அல்லது சாங்கிய தத்துவம், ஹடயோகம் மற்றும் பிராணாயாமம். ஹடயோகம் பிராணாயாமம் வந்து அஷ்டாங்க யோகம் தான். இந்த சுவாத்தியாய யஜ்ஞம் அப்படின்னா என்னன்னா வேதாந்தம் வேதங்களை வந்து படிக்கிறது. யார் படிப்பா? பிராமணர்கள் படிப்பாங்க. எந்த வயசுல? ஒரு சின்ன வயசுலயே அவங்கள கொண்டு குருகுலத்துல சேர்த்துருவாங்க. 25 வயசு வரையிலும் அவங்க அங்க இருந்துகிட்டு என்ன செய்வாங்க? அந்த வேத கல்வியை அவங்க கற்பாங்க. அந்த நிலையில அவங்க வந்து தன்னை அந்த இடத்துல அர்ப்பணிச்சுக்கிறாங்க. இது எல்லாமே வந்து பலவிதமான சாக்ரிஃபைசஸ் பத்தி நம்ம வந்து படிக்க போறோம். இது வந்து டீட்டெயிலா இருக்குது. சாக்ரிஃபைசஸ் ஆஃப் டெமிகாட்ஸ் அண்ட் சுப்ரீம் பிரம்மன் 25ல இருந்து ஆரம்பிச்சு நமக்கு நிறைய இருக்குது. பிரைமரி டிவிஷன்ஸ் ஆஃப் சாக்ரிஃபைசஸ், சாக்ரிஃபைஸ் ஆஃப் வேர்ல்ட்லி பொசஷன்ஸ், சாக்ரிஃபைஸ் இன் பர்சியூட் ஆஃப் டிரான்ஸ்டென்டல் நாலேஜ். இது கம்பேரிசன் ஆஃப் வேரியஸ் சாக்ரிஃபைசஸ். ஒன்றுக்கு ஒன்று என்ன டிஃபரன்ஸ்னு பார்க்க போறாங்க. எய்ம் ஆஃப் சாக்ரிஃபைசஸ் is one, but varieties differ superficially. இந்த இடத்துல எழுத்து மறைஞ்சிருக்கு. Different categories of sacrifices by different types of performers only superficially demark the varieties. இப்போ வந்து டெமிகாட் வர்ஷிப்பர்ஸ், இப்போ வந்து தேவர்களை வழிபடுறவங்க எந்த மாதிரி சாக்ரிஃபைஸ் பண்றாங்க. இம்பர்சனல்ஸ், உருவமற்ற அருவவாதிகள், அதாவது பிரம்ம ஜோதியை வழிபடுறவங்க எந்த மாதிரி சாக்ரிஃபைஸ் பண்றாங்க. அப்புறம் கிருஷ்ண கான்சியஸ்ல இருக்கக்கூடிய பக்தர்கள் எந்த விதமான சாக்ரிஃபைசஸ் பண்றாங்க. இது எல்லாமே டீட்டெயிலா வந்து நமக்கு வந்து 25ல இருந்து நம்ம வந்து படிக்க போறோம். அதை தான் வந்து இங்க வந்து ஷார்ட் லிஸ்டா இங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. மெட்டீரியல் லூப், ஹாப்பினஸ் வித்தவுட் சாக்ரிஃபைஸ். நம்ம வந்து ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணலன்னா நமக்கு வாழ்க்கையில வந்து சந்தோஷமே கிடையாது அப்படிங்கிறது தான் இதுல வந்து முக்க கொடுத்துருக்காங்க. தபா லார்ட் பிரம்மா, பகவான் பிரம்மாவே வந்து எப்படி பண்ணாரு? முதல்ல வந்து அவரை வந்து பகவானுடைய உந்தி கமலத்துல தோன்றணும்னா அவருக்கு சுத்தியும் பார்த்தா ஒரே இருட்டு, கீழே பார்த்தா ஒரே தண்ணி. ஏன்னா அவர் வந்து கர்ப்போகத விஷ்ணு உந்தி கமலத்துல இருந்து தாமரை மலர்ல தோன்றினாரு. சுத்தி பார்த்தா கர்ப்போதக நீர் கடல் தான் இருக்குது, கும்மிருட்டா இருக்குது. அந்த நிலையில அவர் என்ன செஞ்சாரு? என்ன செய்யறதுனே தெரியாம தாமரை தண்டுக்குள்ள இறங்கி போய் உள்ள ஆராய்ச்சி பண்றாரு. என்ன ஏதாவது தெரியுமான்னு. ஒன்னும் தெரியல. திரும்பி மேல வந்து தாமரை பூலே உட்கார்ந்துக்கிறாரு. அப்ப அவர் காதுல வந்து தப்பா தப்பான்னு 2 வார்த்தை வந்து அவர் காதுல விழுது. உடனே அவர் என்ன செய்யறாரு? சரி நம்ம தவம் பண்ணணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அவர் தவத்துல ஈடுபடுறாரு. ஆல் சாக்ரிஃபைசஸ் மஸ்ட் பி பர்ஃபார்ம்ட் வித் தி நாலேஜ் ஆஃப் த பர்பஸ் ஆஃப் கோல், மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ், இக்னரன்ஸ், சின்ஃபுல் லைஃப். இதுல இருந்தெல்லாம் நம்ம விடுதலை அடையணும். நம்மள்ட்ட இருக்கிறது வந்து அறியாமை. நம்ம செய்யறது எல்லாமே பாவகரமான வாழ்க்கையை வாழறோம். நம்ம இந்த மெட்டீரியல்ல இருந்து நம்ம வெளியேறணும்னா நம்ம வந்து என்ன செய்யணும்? இது வந்து நம்மளை கட்டி வச்சிருக்குது. இதுல இருந்து நம்ம வெளியேறணும்னா நாம வந்து எப்படி எல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணணும் அப்படிங்கறத பத்தி தான் நம்ம வந்து படிக்க போறோம். இது வந்து ரொம்ப ஷார்ட்டா கொடுத்துட்டாங்க. இந்த 25ல இருந்து அதை ஸ்லோகமே படிக்காம. சரி, ஓகே, நம்ம 30ல இருந்து இப்ப கண்டினியூ பண்ணுவோமா இல்ல அடுத்த வாரம் பார்க்கலாமா? நீங்க தான் சொல்லணும். வாரம் பார்க்கலாம் மாதாஜி. அடுத்த வாரம் பார்த்துக்கலாமா? பார்த்துக்கலாம் மாதாஜி. ஓகே. ஜீவா மாதாஜிங்கிற முன்னால பார்க்கவே இல்ல. ஊருக்கு போயிட்டேன் மாதாஜி. புனித யாத்திரை. எங்க யாத்திரா? மலைநாட்டு திருப்பதிகள். ஓகே ஓகே, சந்தோஷம். போயிட்டு வந்துடலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। श्रील प्रभुपादा की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், தேங்க்யூ ஸோ மச். நான் வந்து டீட்டெயிலாக பின்னாடி ஸ்லோகத்தோட வரும்னு நினச்சிக்கிட்டு தான் அது எல்லாமே அதுலேயே முடிச்சுட்டாங்க அந்த பிபிடி படத்துலேயே. ஓகே, அதுவும் நல்லதுதான். எல்லாருமே நீங்கள் என்ன செய்யுங்க, புக் எடுத்து வச்சு படிங்க. 25லேருந்து 29 வரையிலும் சாக்ரிஃபைசஸ் பற்றி டீட்டெயிலாக இருக்குது. எல்லாருமே புக்கை வச்சு படிச்சுங்க. அதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நெக்ஸ்ட் வாரம் நம்மள்ட்ட வந்து கேளுங்க. நீங்கள் அப்புறம் வந்து முக்கியமாக வந்து இது வந்து எல்லாரும் இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிவிடுங்க. வெங்கடேஷன் பிரபு, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஆறுமுகம், ஹரே கிருஷ்ணா பிரபு. சிவகாமி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி எல்லா ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டேன் மாதாஜி. வெளில இருக்கேன் நானு, அதனாலதான் நான் அமைதியா இருந்தேன்.